இந்திய திரைப்பட உலகில் தனித்துவமான காட்சியமைப்பால் ரசிகர்களின் மனதில் அழியாத இடத்தை பிடித்தவர் பாலு மகேந்திர. இவர் 1939ஆம் ஆண்டு மே 20ஆம் தேதி இலங்கையின் மட்டக்களப்பில் பிறந்தார். புனே திரைப்படக் கழகத்தில் ஒளிப்பதிவை பயின்ற அவர் பின்னர் இந்திய சினிமாவின் மிக முக்கியமான ஒளிப்பதிவாளர்களில் ஒருவராக உயர்ந்தார். இயற்கை வெளிச்சத்தை அதிகமாக பயன்படுத்திய அவரது கேமரா பாணி தமிழ் சினிமாவுக்கு புதிய மொழியை உருவாக்கியது. மூன்றாம் பிறை, வீடு, சந்திர ராகம், சதி லீலாவதி, அழியாத கோலங்கள் போன்ற படங்கள் இன்று வரை ரசிகர்களால் கொண்டாடப்படுகின்றன. குறிப்பாக மூன்றாம் பிறாய் திரைப்படம் தமிழ் சினிமாவின் கிளாசிக் படங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. நடிகர் கமல்ஹாசன் மற்றும் நடிகை ஸ்ரீதேவி நடித்து அந்த படம் உணர்ச்சிகளை மிக நுணுக்கமாக பதிவு செய்த திரைப்படமாக புகழ் பெற்றது. மேலும் பல இளம் இயக்குநர்களுக்கு வழிகாட்டியாக இருந்த பாலு மகேந்திரா தமிழ் சினிமாவின் குரு என பலரால் மதிக்கப்படுகிறார். 2014ஆம் ஆண்டு அவர் மறைந்தாலும் அவரது படைப்புகள் என்றும் ரசிகர்களின் மனதில் வாழ்கின்றன. ஒரு நல்ல திரைப்படம் பேசாமல் கூட மனதை தொட முடியும் என்பதை நிரூபித்த கலைஞன் பாலு மகேந்திரா. அவரின் பிறந்த தினத்தில் அவரை நினைவு கூர்வோம்.